வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நார்மல் மிஷினில் எப்படி பேக் ஸ்டிச் போடுறதுன்றது தான் பார்க்க போகிறோம். பேக் ஸ்டிச்சுங்கிறது சாட்டின், நம்ம போடுற சாட்டினே வந்து சிங்கிள் லைனில் போடுறது தான் பேக் ஸ்டிச். இந்த டிசைனில் எப்படி பேக் ஸ்டிச் போடுறதுன்னு பார்ப்போம். நான் கொஞ்சம் போட்டதுக்கப்புறம் நான் கீழே ஒரு பெட்டல், இந்த பெட்டலில் எப்படி போடுறேன் பாருங்கள். ஒரு லைனில் நம்ம சாட்டினே வந்து ஒரு 4-5 ஸ்டிச்சு போட்டுட்டு அடுத்தது திருப்பியும் அடுத்த லைனுக்கு போகிறது. இந்த பாருங்கள், ஒரு 4 சாட்டின் போட்டுட்டு திருப்பியும் ஒரே லைனில் சிங்கிள் லைனில் போகும் இந்த டிசைன். அடுத்து ஒரு 4 ஸ்டிச்சு திருப்பி கட் பண்ணிட்டு திருப்பி அடுத்தது ஒரு 4 ஸ்டிச்சு சாட்டின். இது மாதிரி போடும்போது நமக்கு பேக் ஸ்டிச்சு மாதிரி நம்ம கை எம்ப்ராய்டரியில் பேக் ஸ்டிச் போடுவோம் இல்லையா, அதே எஃபெக்ட் இந்த ஸ்டிச்சில் வரும். நம்ம ஒரு கவுண்ட் வச்சுக்கலாம், ஒரு 7 ஸ்டிச்சு 8 ஸ்டிச்சுன்னு சொல்லி ஒவ்வொன்றும் போடும்போது ஈவனாக வரும். இப்போ இந்த ஃப்ளவரில் போடுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் திருப்பி போடுறதுனால உங்களுக்கு இது புரியாத மாதிரி தெரியலாம். இப்போ நான் ஸ்டெம்மில் போடுறத காட்டுறேன் பாருங்கள். ஸ்டெம்மில் வந்து ஸ்ட்ரைட் லைனில் போடும்போது காட்டுறேன் பாருங்கள், அது உங்களுக்கு புரியும். சாட்டினையே வந்து நம்ம ஒரு 4 தையல் விட்டுட்டு அடுத்தது ஸ்ட்ரைட்டாக போடுறோம். அது மாதிரி இந்த பார்டரில் எல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த ஸ்டிச் யூஸ் ஆகும். காம்பில் ஸ்ட்ரைட்டாக போடுறேன் பாருங்கள், அது உங்களுக்கு புரியும். ஒரு 4 ஸ்டிச்சு வந்து சாட்டின் போட்டுட்டு அடுத்த திருப்பி லைனில் அடுத்ததுக்கு போகிறேன். இப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம போடும்போது நமக்கு பேக் ஸ்டிச்சு எஃபெக்ட் நமக்கு வரும். பேக் ஸ்டிச் இப்போ அவுட்லைன் கொடுத்து உள்ளே போட்டிருக்கலாம் வந்து சாட்டின் ஃபில்லிங் வச்சு ஃபில் பண்ணி இந்த எம்ப்ராய்டரியை ஃபினிஷ் பண்ண போகிறேன். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். இப்போ உள்ளே கொடுக்குற டிசைனில் வந்து நான் ஃபுல்லாக சாட்டின் ஃபில் ஸ்டிச்சை ஃபில் பண்ணுறேன். சாட்டினால் ஃபுல்லாக அந்த டிசைன் ஃபுல்லாகவே அதை ஃபில் பண்ணிடுவேன். இந்த சாட்டின் ஸ்டிச் எப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நான் சாட்டின் ஸ்டிச் எப்படி போடணுங்கிறது பாருங்கள்.
இந்த பேக் ஸ்டிச் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் போட்டு அதில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் டிசைன்லாம் அப்ளை பண்ணணும் ட்ரை பண்ணி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என் சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நான் என் ஆல்பத்துக்காக சாம்பிளுக்காக நான் முன்னாடி போட்ட பேக் ஸ்டிச் டிசைன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.